ஹலோ யூடியூப். நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னா, என் ஃப்ரெண்டு கூப்பிட்ருந்தான். ஒரு பழைய செட்டாக் இருக்குல்ல, ஒரு பஜாஜ் செட்டாக். அது ஒரு எஃப்சி காட்டுறதுக்காக வெளியில் விட்டுருந்தாங்க. அது இனி லாஸ்ட்டாக கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் இருக்குது. அது இன்றைக்கி பேலன்ஸ் இருக்குது. அதுவும் முடிச்சுட்டு வண்டியை டோட்டலாக எடுத்துகிட்டு வர போகிறான் ஃப்ரெண்டு. அதுக்கு ஷாப்பு போகிறதுக்காக கூப்பிட்ருந்தோம். ஸோ இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கேன். இனி நேராக போய் ஃப்ரெண்டை பிக் பண்ணிவிட்டு நேராக ஒர்க் ஷாப் போகணும். போய் செட்டாக் எடுக்கணும். திங் 1918 நினைக்கிறேன். அந்த மாடல் 80 or 85 நினைக்கிறேன். அண்ட் இங்கே தான் ஹைவே ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஐ திங்க் ட்ரிவாண்ட்ரத்தில் இருந்து கன்னியாகுமரி வர போகிற இந்த 4-way ஹைவே ஒர்க். ட்ரிவாண்ட்ரமில் இருந்தில்ல, ட்ரிவாண்ட்ரத்துக்கு அந்த பக்கம் ஆல்ரெடி ஹைவே இருக்குது. இது அங்கேருந்து ஜாயின் பண்ணி நேராக அது கன்னியாகுமரி வர போகிறது. இப்படி பார்ட்டாக ஒர்க் நடந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் இடத்துல ஒர்க் முடிஞ்சுது, இது கொஞ்சம் இடத்துல நடந்துகிட்ருக்கு. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தான் அது. பக்கத்தில் வந்துட்டோம். நீ நேராக போய் ஃப்ரெண்டை பிக் பண்ணிவிட்டு நேராக ஷாப்புக்கு போக வேண்டியதான். நான் இங்கேருந்து கிளம்புறப்போ கண்டினியூ பண்ணுறேன். இங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போது நேராக ஒர்க் ஷாப் தான். இது ஃப்ரெண்டோட பைக்கு. என்னோடய பைக்கு அவங்க வீட்டில் வச்சிட்டேன். இதையும் ஒர்க் ஷாப்பில் காட்டணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ போகும்போது அதையும் பிக் பண்ணிக்கிட்டு இதில் வரும்போது காட்டலான்னு என்னோடய வண்டி அங்கிட்ட வச்சுட்டேன். காய்ஸ், இப்போ எங்கே போயிட்டுருக்கான்னா நேராக திரும்ப பையனோட வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். தலைவர் என்ன பண்ணாருன்னா, செட்டாக்கோட கீ எடுக்கலை. ஸோ ஒரு 7-8 கிலோமீட்டர் போயிட்டு மறுபடியும் அங்கேருந்து கண்டுபிடிச்சிட்டு திரும்ப நேராக வந்துட்டுருக்கோம் கீ எடுக்கிறதுக்காக. சூப்பர். இதுதான் மங்காடு பிரிட்ஜு. எப்போ எல்லாம் கன்னியாகுமரியில் ஃப்ளட் வருதோ அப்போ எல்லாம் தண்ணி ஆல்மோஸ்ட் இங்கே மேலே வர வந்துடும். தண்ணி பார்க்க நீட்டாக இருக்குது. எங்கே உள்ள தண்ணி எங்கே போகுது? எந்த டேமில்? நீட்டாக இருக்குல்ல. ரைட்டா லெஃப்டா? ஸ்ட்ரைட்டா. கடைசியில் வந்துட்டோம். ஓ, இதாக இருக்குது செட்டாக். 1985 80 எந்த மாடல் இது? 92. எஃப்சி காட்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. பீடிங் ஒயிட்டா? இது இந்த ரப்பரில் இது எப்படி ஒயிட்டாக மாற்றுவேன்? வருமா? ஹேண்ட் கிரிப்பு மொத்தம் பாலிஷாக இருக்குது. அதுவும் இது நீ கொஞ்சம் ஒர்க்கோட இருக்குது இதில். இது நீ முடிச்ச பிறகு இது நீ ரிவ்யூ பண்ணுறதுக்கு எடுக்கணும். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முன்னாடி போ, நான் வரேன். எங்கே ஆளை காணல. அதுக்கு முன்னாடி போயிட்டானா? அது இனி வேறு பெயிண்ட் பண்ணணும். அதுக்காக இனி ஒர்க் ஷாப்பில் கொடுத்து அந்த ரிம் எல்லாம் ரிமூவ் பண்ணி நேற்றைக்கு தான் இந்த வண்டிக்கு எஃப்சி காட்டியிருக்காங்க. ஏப்ரல்லேருந்து புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வர்றதுனால பழைய வண்டியெல்லாம் நேற்றுக்கு எஃப்சி காட்டி பிடிச்சிருக்காங்க. அதாவது மார்ச் மாதம் எண்டிங்கோட. கடைசியாக வண்டி அங்கே ஒர்க் ஷாப்பில் விட்டாச்சு. அது நீ கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க் இருக்கிறதுனால நீ அப்புறமா போய் பிக் பண்ணணும். கூடிய சீக்கிரத்தில் அந்த வண்டியை ரிவ்யூ பண்ணி வீடியோ போடணும்.
ஒரு 1995 மாடல். ரொம்ப ரேர் இப்போ ரோட்டில் பார்க்குறது அந்த வண்டியை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா show some love. See you in the next video. Until then, bye bye.